வணக்கம் மக்களே, இன்றைய மைக் டெஸ்ட் 1 2 3 நிகழ்ச்சியோடாக உங்கள் எல்லாருமே சந்திக்கல சந்தோஷம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு கேள்வியோடு தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அந்த கேள்விக்கு இங்கே இருக்கக்கூடியவங்க என்னெல்லாம் பதில் சொல்ல போகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். யாரை வீட்டில் ரொம்ப பிடிக்கும்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா. வணக்கம். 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 உங்கள் பேர்? சந்துரு. கார்த்திக். கலைமகள். அப்படி இறங்க கலகலாம். பாரதி. சொந்த இடம்? சொந்த ஊர் பூன்லே. சரி, எவ்வளோ நாள் இங்கே வந்து? இங்கே வந்து அத்தலைக்குன்னு வந்து 8 வருஷம் ஆச்சு. கார்த்திக், எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறீங்க? 7 years. சொந்த கடையா? ஒர்க் பண்ணுறேன். சொந்த இடம் இதுவா இல்லாட்டி? கண்டி. கண்டி. மேட்ருக்கு வாங்க. பாரதி, எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறீங்க? 6 வருஷம். சொந்த இடம்? மாத்தலை. சரி, ஓகே. வீட்டுக்கெல்லாம் அப்போ போயிட்டு வருவீங்களா? வீடு இங்கே ஹோனிப்பேட்டியா. பக்கமே. சரி, ஓகே. ஊருக்கு போகிறது இடையில. சரி, அப்படி இருக்கும்போது யாரை வீட்டில் ரொம்ப பிடிக்கும்? அம்மா அப்பா அக்காவங்க எல்லாருமே பிடிக்கும். எல்லாருமே பிடிக்கும். சரி, அப்பா அப்படின்னா கொஞ்சம் டெரராக இருப்பார் தானே? வீட்டில் ஒன் டார்ச்சர்லேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் என் ஹாஸ்டலுக்கே போய் சேர்ந்தேன். வீட்டில் எல்லாரும் கேண்டில் தான் இருக்காங்களா இல்லாட்டி இங்கே இருக்காங்களா? இங்கே இருக்காங்க. வீட்டில் யாரை ரொம்ப பிடிக்கும்? எல்லாத்தையும் பிடிக்கும். சும்மா காணே தாவனே. எவ்வளோ நாள் ஒர்க் பண்ணுறீங்க? 1 year ஆக போகுது. 1 year ஆக போகுது. அழகான பேர், கலைமகள். ஓகே, சரி. சொந்த இடம்? ஹேட்டன்லேருந்து ரொம்ப நாள் வந்து இங்கே ஒர்க் பண்ணுறீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அம்மா அப்பா மிஸ் பண்ணுவீங்க, அங்கிருந்து தான் இங்கே வந்து வேலை செய்வீங்களா இருக்கும் இல்லையா? ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி. சரி, இப்போது நீங்கள் வந்து சின்ன வயசுலலாம் வந்து நிறைய சுட்டித்தனம்லாம் பண்ணியிருப்பீங்க தானே? படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் போயிருப்பீங்க, எல்லாம் ஓகே. அப்படி இருக்கும்போது இப்போது நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்போம். அம்மா வந்து எல்லாத்துக்கும் ஓகே சொன்னாலும் அப்பா வந்து வேணாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. அப்படி நீங்கள் பண்ணி இல்லை இதை பண்ணாத அப்படின்னு சொல்லி அப்பா நோ சொன்னார் அப்படின்னா அது எந்த விஷயத்துக்கு சொல்லியிருந்தாரு? நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. எவ்வளவு ஃபீலிங்கை லென்த்தாக வெளிப்படுத்திக்கிட்டு ஒரே வார்த்தையில் ஆஃப் பண்ணுற. நம்ம சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் ஓகே செய்ப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்கு இல்லை இதை பண்ணாத அப்படின்னு சொல்லி அப்பா எந்த விஷயத்துக்கு நோ அப்படின்னு சொல்லியிருக்காரு? நிறைய ஸ்ட்ரிக் பண்ணுவார் தான். இருந்தாலும் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பு அப்படி போகிறதுக்கு அலோட் பண்ண மாட்டாங்க எப்பயுமே. சரி, எல்லாரையும் பிடிச்சாலுமே கூட இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணும்போது அப்பா சொல்லியிருப்பார்ல இந்த விஷயத்த பண்ணாத, இது சரி வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அம்மா என்னதான் வந்து எல்லாத்துக்கும் ஓகே சொன்னாலும் அப்பா வந்து அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தையும் ஓகே சொல்ல மாட்டாங்க. அப்படி நீங்கள் சொல்லி இல்லை இந்த விஷயம் பண்ணாத அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்த வேணான்னு சொல்லியிருக்காரு? எதுவுமே வேணான்னு சொன்னதில்ல அப்பா. அந்த மாதிரிலாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே. உங்கள் இஷ்டம் தான். எஸ். நீங்கள் என்ன சொன்னாலும் அப்பா வந்து இல்லை நீ இது பண்ணு ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காரா? அப்படி எதுவுமே சொன்னது இல்லையா? அம்மா நாள் வேணான்னு சொல்லியிருக்காங்க, அப்பா அப்படி சொன்னதில்லை. சரி, ஓகே. அப்பா சொன்னதில்லை, அப்போ அம்மா சொல்லியிருக்காங்க தானே. அம்மா இந்த விஷயத்த இது வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க? சரியா ஞாபகம் இல்லையே. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சரி, படிச்சிருப்போம், வேலைக்கு வந்திருப்போம், இப்படியெல்லாம் இருக்கும்போது அம்மா எல்லா விஷயத்துக்கும் ஓகே பண்ணுமா அப்படின்னு சொன்னாலும் அப்பா வந்து சில விஷயங்களுக்கு நோ சொல்லுவார். ஏன்னா வீட்டில் ஒரு ஆள் சரி அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க தானே, கண்டிப்போட இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு அப்பா இல்லை இது வேணா பண்ணாதா அப்படின்னு சொன்னார்னா எந்த விஷயத்த வேணான்னு சொல்லியிருக்காரு? ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர வேணான்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நம்ம கூட சேர வேணான்னு சொல்லிட்டானா? இருக்கலாம். அனாவசியமாக அங்கங்கே போவேணான்னு சொல்லியிருக்காரு. நைட்டு 12 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரணும்னு சொல்றான். ஓ மை காட். அவ்வளோதான் சொல்லியிருக்காரு. சரி, இது ரெண்டுமே பண்ணி மாட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்களா அப்பா கிட்ட? என்ன இப்படி பண்ணிட்டான்? எது ஒரு விஷயம் டியூஷன் கிளாஸ் போகிறதுக்கு கட் ஆகிக்கிறது, அதுதான். அப்படிலாம் மாட்டிக்கிட்டு இருந்திருக்கீங்களா போகாம? மாட்டிருக்கு. சரி, என்ன மாதிரி பனிஷ் பண்ணியிருக்காங்க? பனிஷ்மெண்ட்னா அடிச்சிருக்காங்க, அதை பனிஷ் பண்ணுவேன். அடி மட்டும்தான், வேற எதுவுமே பண்ணல. வேற ஒன்றும் பண்ணல. சரி, கிளாஸ் போகிறது அந்த விஷயத்துக்கு மட்டும்தானா? மற்றபடி ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறது இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எதுவுமே சொன்னது? அந்த டைம்லலாம் அப்படிலாம் இல்லை. சிக்குவே நாங்களாம் அப்பவே அந்த மாதிரி. இப்போ சொல்லவா வேணும்? ஃபேமிலியாக அங்கே கூப்பிட்டு வருவாங்க, அப்படி மட்டும்தான். மற்றபடி தனியாக ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுற்றுறது வந்து எப்படியுமே அலோட் இல்லை. வெளியில் அனுப்புறதுக்கு அலோட் இல்லை, எப்படியுமே இல்லை. என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தான் செய்யும். சரி, இதை தாண்டி ஒரு விஷயம் அப்பா நோ சொன்னார் படிக்கிற விஷயத்தில் அப்படின்லாம் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு அப்படின்னா அது என்ன விஷயம்? இல்லை இப்போ படிக்கும் பொழுது கண்ணே கவிதா எழுத சொன்னா மண்ணே கவிதா எழுதிக்கிட்டு இருக்க. குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா. சரி, அது சரிதான். ஞாபகம் இல்லை, ஞாபகம் பாரமதி ஏதாவது ஒரு விஷயம் இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறது, அன்டைமில் வீட்டுக்கு வருவமா இருக்கும், இந்த மாதிரியான விஷயம். மிஸ்டர்
தூங்குறாங்களா? அதுக்கெல்லாம் வேணான்னு தான் சொல்லுவாங்க. எப்படியுமே ஈவினிங் லேட்டாகி வருவோம், விளையாட போயிட்டு 7 மணி 8 மணிக்கு வருவோம். அதுக்கெல்லாம் இனி டோஸ் கிடைக்கும். நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட பிட்டு. ஐயோ அம்மனை கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. சொல்லுவாங்களா, நம்ம என்னதான் விருப்பப்படி படிச்சாலுமே அப்பா அம்மா அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா இருக்கும். பூபதி, நீ பெரிய ஆளானா நம்ம ஊருக்கு டாக்டரா தானே வருவ? ஐயே, நான் நம்ம ஊர் சாந்தி தேட்டர்ல டிக்கெட் கொடுக்குற வேலை தான் செய்வேன். அப்படி இதை பண்ணுங்க, இல்லம்மா நான் இதை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இது சரி வராது, இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி விஷயம். இதா கவு அம்சா அப்பா தெரியுமா பண்ணிட்டான். ஸ்கூல் படிக்காம போய் விளையாண்டுட்டு வரது, அதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் இருக்கு. அதுக்கெல்லாம் பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. என்ன அப்படி ரொம்ப நீங்க ஐயோப்பா வேணா சாமி அப்படின்ற மாதிரி என்ன பனிஷ் பண்ணாங்க வீட்டுல? பெருசாக பனிஷ்மெண்ட் கிடைக்காது, ஒரு 2 அடி கிடைக்கும், அவ்வளோதான். அடி மட்டும்தான், மற்றபடி எதுவுமே இல்லையா? வெளியில நிப்பாட்டி வச்சு அப்படி இல்லை. ஏதாவது போய் சொல்லி பெருசாக ஏதாவது ஆட்டையை போட்டு அப்படி ஏதாவது இருக்கா? அப்படின்னா மெமரிஸ் தான் ஞாபகம் இல்லை. இல்ல, நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு. நிறையவே மாட்டியிருக்கேன். என்ன பண்ணுவாரு அப்படிலாம் பண்ணும்போது? திட்டுவார். நோ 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 பேட் பேட். அவ்வளோதான், அண்ணா கிட்ட சொல்லி திட்டுவார். திட்டுறதோட சரி, மற்றபடி வேற எதுவுமே பனிஷ் பண்ணதெல்லாம் இல்லையா? பனிஷ்மெண்ட்லாம் கிடையாது. சரி, அப்பா அவங்க பனிஷ் பண்ண மாட்டாங்க, அம்மா கண்டிப்பா பண்ணுவாங்கல்ல. இந்த பாரு, திரும்ப திரும்ப நீ அதே ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும், நீ யாருக்கிற முதல்ல சொல்லு. அம்மா கிட்ட அப்படி டோஸ் வாங்குனது என்னது? அம்மா பண்ணியிருக்காங்க, அடிப்பாங்க. அடிக்கிறதோட சரி, அப்படி வெளியில நிக்க வைக்கிறது அப்படிலாம் இல்லை. அப்படியெல்லாம் இல்லை. கிளாஸ்க்கு அனுப்புறதுல மெயினாக இருப்பார். இந்த கிளாஸ் போகணும், இந்த கிளாஸ் போகணுன்ட்டு. நம்ம அது இல்லாமல் நம்ம ஒரு ஏம் பண்ணி வச்சுருப்போம், இந்த கிளாஸில் நாங்கள் போவோன்ட்டு. அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. அது கட்டாயம். ரொம்ப பல்ல கடிச்சிட்டு, ஐயோ ஏன்பா நீ வேற, எனக்கு அது விருப்பமே இல்லையே, நீங்க என் மேலே திணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான், அப்படி தான் இருக்கும். நமக்கு எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி பிடிச்சதை நம்ம படிக்க பார்ப்போம். நீ அப்போ அவருக்கு பிடிச்ச நம்ம படிக்கலாம் தானே. அந்த டைமில் அப்படி இருக்கும். இப்போ யோசிக்கும் போது சரியாக இருக்கும் போது இப்போ சரியாக இருக்காது. அப்போ கேட்கலையேன்னு தோணுது. இப்போ காசுபுரம் கட்ட போடுற அவ்வளோ சார். டேய் மாட்டீங்களாடா, நடங்க பிரின்சிபல்ட்ட. மற்றபடி எதுவுமே சொன்னதில்லை. எவ்வளோ பிடிக்கும் அம்மா அப்பாவை? 100%. சரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு அப்பாவாக இருப்பீங்க தானே. அப்படி இப்போ நீங்கள் வந்து நீங்களும் வளர்ந்து வந்திருக்கீங்க, அப்பா நிறைய விஷயங்கள் பண்ண வேணாம்லாம் சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு இந்த விஷயத்த பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் எந்த விஷயத்த சொல்லுவீங்க? மெயினாக வந்து சொல்கிறது நல்லா படிக்கணும். பரமா படிடா, ஒழுங்கா படிடா. இது இந்த விஷயம் தான், அதாவது வெளியில் போயிட்டு வர்றது, இது வந்து அம்மாவுக்கு பிடிக்காது, அது கண்டிப்பாக இருக்கும். அதாவது ரொம்ப பனிஷ் பண்ணதில்லை, ஜஸ்ட் 2 அடி அவ்வளோதான். அவ்வளோதான், அடியோட சரியா? அடியோட நாங்கள் திருந்திடுவோம் தானே. டேய் அது நல்லது இல்லை, அது பெரிய விஷயம். அடியோட நீங்கள் திருந்துருவேன்னு சொல்லுவீங்களே, திருந்துருவேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சொல்றீங்க. இப்போல்லாம் வந்து அடித்தாலுமே கூட நீ எப்படி என்ன அடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்கல்ல. இப்போ உள்ள ஜெனரேஷன் அப்படி தான் இருக்கு. ஆமாம், நாங்கள் எப்படி இல்லையே. அட இப்ப குளிங்க அழுது என்ன பிரயோசனம்? புத்தின்றது பொறப்புல இருக்கணும். அதுதான் மெயின் காரணம். படிக்கணும், அது மட்டும் தான். நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூவா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். பழக்கம் வழக்கம் இருக்கணும், அதுதான் மெயின். மற்றபடி மற்ற விஷயங்கள் ஃப்ரீடம் தான். ஓகே, ஃப்ரீயாக ரொம்ப தான் இருக்காது. அதெல்லாம் பேங்க்ல செய்கிறாரு. சரி, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு கேள்வி எடுத்து நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஒரு சூப்பரான ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், அந்த கேள்விக்கு சூப்பராக பதில் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்கள் எல்லாருமே இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஒளிப்பதிவாளர் அருளுடன் நான் உங்கள் வினோதினி. வணக்கம் நேயர்களே.